விவசாயத்துல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்ல ஒரு ரெடிமேட் இன்கம் தர தோப்பு தேடுறீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. விவசாயத்துக்கும் முதலீட்டுக்கும் ஏத்த மாதிரி மொத்தம் 5 ஏக்கர் 85 சென்ட் லேண்ட் இப்போ சேலுக்கு வந்திருக்குங்க. லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் தொட்டியம் பக்கத்துல இருக்கிற வாலசிராமணி பகுதியில இருக்குங்க. இந்த லொகேஷனோட பிளஸ் என்னன்னா தொட்டியம் சைட்ல இருக்கிறதால டிரான்ஸ்போர்ட் அண்ட் மார்க்கெட் ஆக்சஸ்க்கு எந்த சிரமமும் இருக்காதுங்க. இப்போ இந்த தோப்பு அப்படி எந்த ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இங்க ஆல்ரெடி ஃபுல்லி டெவலப்டு பிளான்டேஷனா இருக்குங்க. மொத்தம் 1600 பாக்கு மரமும் 628 தென்னை மரமும் 5 வாழை மரமும் இருக்குங்க. இதெல்லாமே சாதாரணமா நட்டு விட்டதில்லைங்க. எல்லா மரத்துக்கும் ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் ஆல்ரெடி செட்டப் பண்ணிருக்காங்க. சோ நீங்க வாங்குற நேரத்துல இருந்தே இன்கம் ஜெனரேட் ஆகுற செட்டப்னு சொல்லலாங்க. இந்த நிலம் ஃபுல்லா செம்மண் தாங்க. இதுல ரிப்பீட்டட் கல்டிவேஷன் பண்ணாலும் ஈல்டு குறையாதுங்க. நீங்க லாங் டர்ம் ஃபார்மிங் பிளான் பண்ணாலும் இது ஒரு ஸ்ட்ராங்கான அசெட்டா இருக்குங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி பத்தி சொல்லணும்னா இங்க 900 அடிக்கு ஒரு போரும் 850 அடிக்கு ஒரு போரும் இருக்குங்க. அதோட 90 அடிக்கு ஒரு கிணறும் இருக்குங்க. சோ வருஷம் முழுக்க வாட்டர் அவைலபிலிட்டி நல்லா இருக்குங்க. இங்க வந்து ஸ்டே பண்றதுக்கு ஆல்ரெடி 300 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. வீக்கெண்ட் ஃபார்மிங் ஆர் ஸ்மால் ஸ்டே செட்டப்பா யூஸ் பண்ணிக்கலாங்க. எலக்ட்ரிசிட்டி வசதியும் சூப்பரா 10 HP ஃப்ரீ EB சர்வீஸ் இருக்குங்க. செக்யூரிட்டிக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாம நீட்டா ஒரு என்ட்ரன்ஸ் கேட்டும் தோப்பு சுத்தியும் ஃபென்சிங்கும் பண்ணி சேஃபா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரோட் ஆக்சஸ் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. கார் லாரி போற அளவுக்கு 15 அடி தார் ரோட் 100 மீட்டர் வரைக்கும் ஆக்சஸ் இருக்குங்க. ஓவராலா இந்த தோப்பு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இன்கமுக்கும் பீஸ்ஃபுல் லைஃப் ஸ்டைலுக்கும் ஒரு சொல்யூஷன் தர பெர்ஃபெக்ட் சாய்ஸுங்க. பிரைஸ் ஸ்லைட்லி நெகோஷியபிள்ங்க. மேலும் விவரங்களுக்கு எங்களை Gmore ஆப்பில் தொடர்பு கொள்ளவும்.